நீங்க அப்படியே இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, நான் உங்களை காப்பாத்திடுறேன். ஆழமான அந்த கிணத்துல தொங்கிக்கிட்டு இருந்த இளவரசியை காப்பாத்துறதுக்கு சிந்துபாத் ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணான். அவனுடைய வீரத்தை பார்த்து காவலாளிகள் வியந்து போனாங்க. நாம பிடிக்க வரும்னு தெரிஞ்சும் அவன் இளவரசியை காப்பாத்த வரான்னா அவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்னு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, நான் கிட்ட வந்துட்டேன். அப்படியே இறுக்கமா பிடிச்சுக்கோங்க பெனாலபி. என்னால இங்க ரொம்ப நேரம் தொங்க முடியாது. இந்தாங்க, இதை எப்படியாவது பிடிங்க. நான் உன்னை பிடிச்சுக்கிறேன் சிந்துபாத். குவாக் என்ன பிடிச்சுக்கிட்டான். அப்படிதான். மேல இழு, நல்லா இழு. இளவரசியே, உங்களுக்கு எதுவும் ஆகலையே? எனக்கு ஒண்ணும் ஆகல. சிந்துபாத்துக்கு தான் நன்றி சொல்லணும். கிமுக்குந்தா, குவாக்குக்குந்தா. பெனலபி, இந்த மாதிரியான காரியத்துல ஈடுபட உனக்கு எப்படி மனசு வந்தது? அதுவும் அடிமைகளை விடுவிக்க நீ முன் வந்திருக்க. இவங்களால நமக்கு எவ்வளவு பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியுமா? ஆனா அப்பா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எனக்கும் பூமியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். அரசே, இதுல அவங்க தப்பு எதுவுமே இல்ல. சிந்துபாத், உன்னை எதிர்க்க யாராலையும் முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க இங்கே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க அமைதியும் எங்க வாழ்க்கை முறையும் உங்களுக்கு பிடிச்சு போயிடும். எங்க கடவுள் மேல ஆணையா சொல்றேன். குவாக்குக்கு மீனுனா ரொம்ப பிடிக்கும். ஆனா அது இனிமே எங்க இருந்து சாப்பிட போகுது? மீனை பார்க்க தான் போகுது. குவாக், சும்மா இரு குவாக். அதுங்களை சீண்டாத, அப்புறம் சண்டை போட முடியாது. இது எந்த கிரகத்துல இருந்து வந்து தாக்குதுன்னே தெரியல. அதோட உயரத்தை பாத்தீங்களா? ஒரு அடி அடிச்சதுன்னா நம்ம எல்லாரும் செத்துருவோம் போல இருக்கே. இத பாக்கும்போது எனக்கு என்னவோ நம்ம கடவுள் போசைடனுக்கு தேவையில்லாத கோபத்தை உண்டாக்கிட்டோமோன்னு தோணுது. இதுல பெனாலபியோட தப்பு எதுவுமே இல்ல. ஏற்கனவே இது எங்களை தாக்கிருக்கு. அதுதான் இப்ப பின்தொடர்ந்து வந்து எங்களை திரும்பவும் தாக்க இங்க வந்திருக்கு. என் நாட்டு மக்களே, தயவு செய்து அமைதி காக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் அதை நான் பிடித்து விடுவேன். அப்பா, அங்க பாருங்க. என்ன தயவு செய்து கீழே விடு.